ஹலோ ஹலோ தம்பி, இங்க ஒரு ஃபோன் கீழே கிடக்கு, யாரோடது? ஹலோ தம்பி, இங்க ஒரு ஃபோன் கீழே கிடக்கு, யாரோடதுப்பா? ஆ, இங்க பசுவதி பாலத்தில். ம், பாப்பா நான் சிம் நான் வச்சுக்கிறேன் பாப்பா. இல்லைண்ணா இல்லைப்பா, கட் பண்ணிடுறேன், சிம்மை கழட்டிடுறேன் பாப்பா. வீட்டாண்டா பிராங்க் பண்ணுவாங்க வாய்ஸ் பார்த்தீங்களா? பிராங்க். ஹலோ, ஏன்பா தம்பி? பசுவதி பாலத்தில் இருக்கும்பா. யாரோடதுப்பா தம்பி? ஃபோனு கீழே கிடந்துச்சுப்பா, நான் வச்சுக்கிறேன் பாப்பா. ஆனாப்பா இப்போலாம் வேறு ஃபோனு வாங்கி போட்டுக்கலாம். தம்பி போப்பா, ஃபோன் எனக்கு வேற இல்லை. இப்போ எனக்கே ஒரு ஃபோன் கிடச்சிட்டு. எங்க இருக்கீங்க? பசுவதி பாலத்தில் இருக்கும். இப்போ நீ யாருப்பா? நான் ஃபோன் கட் பண்ணுறப்ப எனக்கு ஃபோன் வேணும்ப்பா. ஃபோன் கட் பண்ணீங்கன்னா அவ்வளோதானா? இல்லை போடா.